டெல்லியில் நடைபெறும் காவிரி விவகாரம் தொடர்பான கூட்டத்தில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் ஆகியோருடன் கர்நாடக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராஜா, இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க. வணக்கம். காவேரி மேலாண்மை ஆணையம் தமிழகத்திற்கு அடுத்த 15 நாட்களுக்கு 5000 கன அடி தண்ணீர் திறந்துவிட உத்தரவு பிறப்பித்ததற்கு கர்நாடக அரசு இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தை நாடுவோம் என மாநில துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் டெல்லியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் தற்போது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத்தை பார்த்து அவர்கள் தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை வந்து தர வேண்டும் என்று அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் சென்று பார்த்து மனுவை கொடுத்திருந்தார்கள். மேலும் இந்த நிலையில் தற்போது இவர்களும் மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சரையும் இன்று சந்திப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடியும் சந்திப்பதற்கு நேரம் கேட்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அவர்கள் தரப்பு நேரம் ஒதுக்கப்படவில்லை. இருந்தாலும் இதை அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு எடுத்து செல்வது குறித்து முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாளை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படுவதால் இதை எவ்வாறு கையாள்வது தொடர்பாக, ஏனால் ஏற்கனவே அவர்கள் போதிய அளவில் நீர் இல்லை, 3000 கன அடி நீருக்கு மேல் தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக அரசு தெரிவித்த போதிலும் காவிரி மேலாண்மை ஆணையம் 5000 கன அடி தண்ணீர் திறந்துவிடும் என உத்தரவு பிறப்பிக்கிறது. உத்தரவின் அடிப்படையிலும் அங்கே கர்நாடக அரசு தரப்பில் தண்ணீர் திறக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த முக்கிய ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. இன்று காலை கூட தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூட மூத்த வழக்கறிஞர்களுடன் நாளை வழக்கு விசாரணைக்கு வர நிலையிலும் அவரும் ஆலோசனையில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. விவரங்களுக்கு நன்றி ராஜா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.